ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சரி, கொஞ்சம் ஆரம்பிச்சலாம், மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலிய சலாக்ரீ சக்தம் மிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோஜன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாயம் ததா சிவ. हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगत्पते गोकृष्णा गोपिका कांता राधा कांता नमस्ते नवदकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी अनुसुदेवी प्रेमानि हरिप्रिय वाञ्छकल्पतराय कृपसिन्धुदेवस्य पद्मनाभ भावनी श्रीयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम हरे कृष्णा। நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 15. ரொம்ப அழகான அத்தியாயம் இது. அதாவது புருஷோத்தரமான யோகம் சொல்லப்படுது. பகவான் கிருஷ்ணரோட யோகா. இது பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாது. இப்ப நம்ம லீப் வருஷம் நம்ம சொல்லுவோம், 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த வரும். அதே மாதிரி இந்த புருஷோத்தரமான யோகம் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். இது ரொம்ப விசேஷமானது. இந்த அத்தியாயம் ரொம்ப விசேஷமானது. ஓகேங்களா? சரி, இது என்னன்றது இந்த அத்தியாயம் மூலியமா ரொம்ப சிறப்பா நாம பார்க்க போறோம். ஏன்னா இது ஞான யோகத்துல பக்தி கலந்தது, ராஜயோகத்தையும் சேர்த்து இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப சிறப்பா நம்ம கொடுக்க போறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவரும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ராம. நாம என்னென்ன படிச்சோம் அப்படின்ற ஒரு சின்ன விளக்கம். அதாவது 14வது அத்தியாயம் நேற்று பார்த்ததுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் அத்தியாயம் நேற்று பார்த்தோம். அதோட கண்டினியூட்டி இன்னைக்கு நாளைக்கு அப்படி கண்டினியூ ஆகும். இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனா நாளைக்கு 26 குணங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா 6 விதமான அசுர குணங்கள், அதை பத்தி நாம நாளைக்கு விரிவா படிக்க போறோம். சரி, இன்னைக்கு இந்த 15 அத்தியாயம் பகவானுடைய பத்தி படிக்க போறோம். நேற்று என்ன படிச்சோன்றது ஒரு சின்ன விளக்கம் பார்த்துலாம். அதாவது குணங்களின் நிபந்தனைகள் 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா? அது என்னன்னு வரையுறை, வகைகள், நான் இங்கே இருக்கிறேன், அந்த ஸ்தானத்துல நம்ம படிச்சோம். 10ல இருந்து 13 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 18 வரைக்கும் குண அதிசயங்கள், செயல்கள் மற்றும் இறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதுல என்ன சொல்லணும்னா குணங்களில் செயல்படுதல், மடிதல். இப்போ 18ல இருந்து நம்ம என்ன பார்த்தோம்? சத்துவகுணம் தெளிவு இருக்கும், ரஜோகுணம் பதற்றம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பதற்றம் மட்டும் இல்ல, பந்தப்பட்டிருப்பாங்க. அதே தமோகுணத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாயத்தால கட்டுண்டு இருப்பாங்க. அதே அந்த குணத்திலேயே மடிகிறாங்க இல்லையா, இறந்து போகும்போது அவங்க என்னென்ன ஸ்தானத்துல இருக்காங்க. சத்துவத்துல இருக்கும்போது சொர்க்கலோகம் போறாங்க, அதாவது உயர் லோகங்களை அவங்க போறாங்க. அதே மாதிரி ரசோகுணத்துல திருப்பவும் இதே பூலோகத்துல தான் பிறக்கிறாங்க. அதே தமோகுணத்துல நரகலோகத்துக்கு போறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஓகே. குணங்களை தாண்டி செல்லுதல், அதாவது குணங்களை மாற்றுதல் 19ல இருந்து 27வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அதுல இருந்து எப்படி தாண்டுவது ஒண்ணு பார்த்தோம். 2வது பாத்தீங்கன்னா அவர் நடத்தி என்ன, அவர் தாண்டூரின் அவருடைய நடத்தை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். தாண்டூர்னா அறிகுறிகள் என்ன அப்படின்றதையும் நாம இல்லைங்களா? இன்னைக்கு இந்த அத்தியாயத்தோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் பகவான்கிட்ட எப்படி சரணடையணும்னா பற்றற்ற தன்மையா. இது 2வது 3வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம். இன்னைக்கு விரிவா பகவான் இந்த புருஷோத்தரமான யோகத்துல ரொம்ப அழகா நம்ம கொடுக்குறாரு. 1ல இருந்து 5வது பதம் வரைக்கும். அதே பாத்தீங்கன்னா 6ல இருந்து 11வது அத்தியாய ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜட உலகில் இருந்து ஆன்மீக உலகிற்கு செல்லுதல்.
இப்ப நாம எல்லாமே ஜட உலகில் தான் இருக்கும். இந்த உடல் கிடைச்சதே ஜட உலகம் தான். அந்த ஜட உடல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல இருந்து எப்படி ஆன்மீகத்துக்கு நம்ம போறோம் அப்படின்றத நாம தெளிவா பகவான் சொல்ல போறாரு. அது எப்படின்னா பற்றற்ற தன்மையா போறோம்ன்றது ஆன்மீக உலகத்தை சார்ந்தோம். அது பராமரிப்பாளர், அதாவது 12ல இருந்து 15வது பதம் வரைக்கும். அதாவது இந்த உலகின் நமது பராமரிப்பதாக பகவான் கிருஷ்ணர் நிலையை உணர்தல், அந்த ஸ்தானத்துல இருந்து நாம 12ல இருந்து 15வது பதம் வரைக்கும் நாம விரிவா நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி 16ல இருந்து 20வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா வேதங்கள், அதாவது வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கத்தை பார்க்க போறோம். அதாவது சாரம் சொல்லப்படுது. இந்த அத்தியாயத்துல சாரமா நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப முதல் ஸ்லோகத்துல ரொம்ப அழகா நமக்கு பகவானே இந்த ஸ்பீச் கொடுக்குறார். என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத பஞ்சதசோऽध्यायः புருஷோத்தம யோகः. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்த்வமூலம் அத சாகம் அஸ்வதம் பிராஹுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவேத். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. இந்த ஸ்லோகத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்ல வர என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார். மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகளும் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் சொல்லப்படும். இப்ப இதுக்கு இந்த மரம் ஒரு உதாரணம். அது ஒரு ஆலமரம் சொல்றாரு பகவான். இப்போ ஒரு ஆலமரம் ஒரு கணக்கு எடுத்துன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம தண்ணி நீரோட்டம் இருக்கு, ஒரு குளம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு குளமோ ஒரு ஏரியோ ஏதோ ஒண்ணு குளம் இருக்கு. ஒரு ஏரி எடுத்துங்க. ஏரியில அந்த சரி இங்க ஒரு கரையில இருந்து இன்னொரு கரைகளை பாத்தீங்கன்னா, இன்னும் ஆப்போசிட் கரையில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரம் தெரியும். அந்த ஆலமரம் தண்ணியில பிம்பத்துல பாத்தீங்கன்னா அந்த நிழல், அதோட பிரதிபலிப்பு தெரியும் இல்லையா? தண்ணியில தெரியும் இல்லையா? நீர்ல தெரியும், அந்த ஆத்துலயோ குளத்துலயோ ஏதோ ஒன்று தெரியும். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, தலைகீழ தெரியும் இல்லைங்களா? மறந்துடும். இது ஒரு உதாரணம் இல்லைங்களா? அந்த பிம்பம் சொல்றதே பாத்தீங்கன்னா, அந்த தண்ணியில படுற பிம்பம் அது உண்மையா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அது போலி தானே. அதோட நிழல் தானே நமக்கு தெரியுது இல்லைங்களா? ஆனா ஆக்சுவலா அது போலிதான். நிஜம் எது? அந்த மரம் தான். அந்த மரத்தோட நிழல் தான் நம்ம தண்ணியில பார்க்கிறோம். அதே போலதான் நம்மளுடைய செயல். நாமெல்லாம் பகவானுடைய உண்மையான இந்த ஜீவாத்மா, பகவானுடைய உண்மையான நித்திய சேவகன் நம்ம எல்லாருமே. ஆனா நாம பகவான் கிடையாது. இதுதான் இதோட அர்த்தமே நம்ம புரிஞ்சுக்கணும். மரம் இருக்கு, மரத்தோட நிழல் தான் இருக்கே தவிர அது நிழல் நிஜமாகாது. அப்ப நாமெல்லாம் யாரு? பகவானுடைய நிழல் நாம எல்லாருமே. ஆனா நாம நிஜம் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சாவே போதும், இந்த மரத்தை பத்தி நம்ம தெரிய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? சரி, இந்த மரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இதோட ஸ்டெம், அதாவது மரத்தோட தண்டு, முக்கியமான தண்டு. இப்ப கீழே இருந்து பாத்தீங்கன்னா வேறு எப்படி மரம் அப்படியே மேல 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 அப்படி பெருசா வளர்ந்துட்டே போகும். அதுல ஒரு கிளையா அப்படியே போயிடும். இது பாத்தீங்கன்னா இது ஒரு பௌதிகமான மரம். இது ஒரு பௌதிகமாக மரமா நம்ம எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ இந்த மரத்தோட உச்சிக்கு போனோம்னா அதுதான் பிரம்ம நிலை. அந்த மரத்தோட உச்சிக்கு போனோம்னா பிரம்ம நிலை. இந்த மர கிளைகள் சொல்றோம் பாத்தீங்களா, அது ஒரு கிளையா நாமும் தாண்டி போறோம். இப்ப நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப நம்ம இது படிச்சோம் இல்லையா? சத்துவகுணம், ரசகுணம், தமோகுணம் பார்த்தோம். சுத்த சத்துவம்னு பாக்குறோம், எப்படி செயல்படணும்னு பாக்குறோம். இதெல்லாம் நம்ம ஒரு அத்தியாயமா விரிவா நம்ம பகவான் கொடுத்துருக்காரு. அப்போ இந்த மர கிளைகள் சொல்றதே பாத்தீங்கன்னா ஒரு செயல்பாடு. இப்ப நமக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறாருன்னா அது ஒரு கிளை. நம்மளுக்கு மனைவி வராங்கன்னா அது ஒரு கிளை. நாம ஒரு வாழ்க்கையை போறோம்னா அது ஒரு கிளை. இந்த கிளைகள் எல்லாம் தாண்டி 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 போறதுதான் பிரம்ம நிலை. அதுதான் பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. ஆனா இந்த 48 வயசு பிறகு நமக்கு ஒரு கடமை என்ன கொடுத்திருக்கிறார்? எல்லாத்துக்குமே சூத்திரனை விட்டுருங்க. சூத்திரம்னா நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா நம்ம அடுத்த பிரிவுதான் முக்தி கிடைக்கும். இந்த பிரிவிலே நம்ம முக்தி கிடைக்கணும், பகவானோட அருளோட நம்ம போனோம்னா அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? 50 வயசுக்கு அப்புறமா வனப்பிரசத்தை வாழாம்போம். அப்ப வனப்பிரச வாழாக்கும் போது அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த வாழ்க்கையை வாழணும்.
காட்டுக்கு போனா எப்படி பண்ணுவோம்? அந்த மாதிரி வீட்டுல இருந்து நம்ம பற்றற்ற தன்மையை நம்ம வாழணும். ஆனா குடும்பத்தோட இருக்கணும். குடும்பத்தோட இருந்து பெரியவங்களா இருந்து அவங்களுக்கு நமக்கு ரொம்ப ஓவரா அட்வைஸும் கொடுக்க கூடாது. அட்வைஸ் கொடுத்தீங்கன்னா இந்த காலத்து பிள்ளைகள் வந்து நமக்கு நேர்மாறா இருக்கும். அதனால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவங்க நல்வழிப்படுத்துறதுக்கு ஏதாவது வகையில நம்ம பண்ணணும். அதுவும் நீங்க ஆன்மீக சம்பந்தமா இருக்கும் போது பகவானே உங்களை வழி நடத்துவார். நீங்களா எதுவுமே பெருசா நீங்க யோசனை பண்ணவே உங்களுடைய செயல்பாடு மாறினாவே பிள்ளைகள் மாற ஆரம்பிச்சிருவாங்க. பிள்ளைகளும் மாற ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அப்பாவே நம்ம அந்த மாதிரி பண்றாங்களே, அம்மாவே இந்த மாதிரி செய்யறாங்களே அப்படின்ட்டு ஆட்டோமேட்டிக்கா அது மாற ஆரம்பிச்சிடும். நீங்க போய் அட்வைஸ் பண்ணணும்னு ஒரு அவசியமே இல்லை. ஏன்னா அந்த பிள்ளைகளும் தன் கால நிக்க வந்துடும். தன் கால நிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தன் கால நிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்க சுய புத்தி அவங்களுக்கு உண்டு, நமக்கு உண்டு, அவங்களுக்கு உண்டு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த இது வந்துடும் இல்லைங்களா? இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பற்றற்ற இந்த ஆயுதம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் முக்கியமான ஆயுதம். அந்த ஆயுதத்தாலேயே இந்த மரத்தை வெட்டணும்னு சொல்றது. இந்த பௌதிகமான ஆன்மீகமான மரத்தை இல்ல, பௌதிகமான மரத்தை அது வெட்டணும்னு சொல்லிதான் பகவான் ரொம்ப அழகா இந்த ஆலமரம் நம்ம இதுல பௌதிகமான மரத்தை மட்டும்தான் வெட்டணுமே தவிர ஆன்மீக மரம் சொல்லும் போது அந்த அந்த ஒரு கிளையா இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த உப கிளைகள் கிளைகள் அதையெல்லாம் தாண்டி போகணும். அதெல்லாம் தாண்டி போய் நாம வந்து எங்க போய் நிக்கணும்? பகவான் இருக்காரு இந்த படத்துல பாருங்க, ரொம்ப அழகா எங்க இருக்கிறாரு பாருங்க. அந்த அந்த தண்டு, மரத்தோட தண்டு, மெயின் தண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெம்னு சொல்றோம். அதுக்கு மேல பிரம்மா இருக்கு. அப்ப நாம பிரம்ம நிலை அடையணும். பிரம்ம நிலை அடையணும். அதுதான் இந்த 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 ஸ்லோகத்துல ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு பாருங்க, மேல் நோக்கிய வேர்களும். மேல் நோக்கிய வேர்கள் எப்படி போகும்? வேர்கள் எப்படியும் மேல் நோக்கி போகுமா? ஆலமரத்துல வந்து பாத்தீங்கன்னா விழுதுகள் மேல இருந்து கீழே வரும் இல்லைங்களா? மேல இருந்து. அதே நீங்க அப்படியே ஆப்போசிட்ல திருப்பி பாருங்களேன். அந்த நிழல்ல இருந்து பாருங்க, அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா வேற மாதிரி போகும். அப்போ கீழே இருந்து மேல போற மாதிரி இருக்கும். அதுதான் இங்க விளக்கம் கொடுக்குறாரு. அப்ப மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகளும், கீழ்நோக்கி கிளை வேத பதங்களை இலையாக கொண்ட ஒரு ஆலமரம் அப்படின்ற உள்ளது என்று கூறப்படுது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிவான்னு சொல்றாரு. அப்போ இது உதாரணம். இந்த மரத்தை நாமோ ஒரு உதாரணமா ஆன்மீக தன்மையோட எடுத்துக்கிட்டோம்னா நாமோ அந்த பற்றற்ற தன்மையை நாமோ சீக்கிரமா விளக்கும். இதை பத்தி விரிவா நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? விரிவா படிப்போம். இது இந்த 2வது ஸ்லோகத்து மூலமா நம்ம ஒண்ணு விரிவா படிக்கும். 3வது 4வது ஸ்லோகம் வரைக்கும் இது விரிவா நம்ம படிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸ்லோகம் 2. अधस्सोत्वं प्रसृतास्तस्य साका गुणप्रवृत्ता विषयप्रवालाः अधस्य मूलान् अनुसन्दतानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகா படிச்சு. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் குணங்களால் பலப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விருகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களை இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டு இல்லைங்களா? அப்போ இந்த இந்த பக்கத்துல ஒரு படம் ஒண்ணு இருக்கு பாருங்க. இந்த மரம் வந்து நம்ம எப்படி பாக்குறோம்? இது ஒரு மரமா தெரியுதா இல்ல வேறா தெரியுதா? அப்படி பாத்தீங்கன்னா வேறுதான். இது வேறு. இந்த எப்படி மரம் வந்து மேல எவ்வளவு எந்த அளவுக்கு விரிஞ்சு இருக்கிறோ அதே மாதிரி வேரும் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாம பூமிக்குள்ள இந்த மாதிரி விரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? இப்ப நம்ம வீட்டு தென்னை மரம் தென்னை மரம் வளர்க்குறோம்னா அந்த வேறு பாருங்கன்னா இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த மரத்தோட 4 பங்கு தள்ளி வரைக்கும் அந்த வேறு போயிருக்கும். அது போலத்தான் நம்மளுடைய செயலுக்கு ஏத்த மாதிரி பௌதிகமான செயல் போக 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 என்ன ஆகும் தெரியல, அந்த வேறு எப்படி ஸ்ட்ராங்கா ஆகுதோ அது மாதிரி நம்மளுடைய பௌதிகமான செயல் செய்ய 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 நாம வந்து பாத்தீங்கன்னா நாம வீழ்ச்சி அடைறதுக்கான காரணம் போயிட்டே இருக்கும். அதே ஆன்மீக சம்பந்தமா நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம்னா அந்த வேறு எப்படி நம்மள ஸ்ட்ராங்கா இருக்கோ அது மாதிரி ஆன்மீக தன்மையோட நம்ம ஸ்ட்ராங்கா. அவ்வளவுதான், சிம்பிள் விளக்கம் தான். அந்த பௌதீகமா நாம இருக்கணும்னா அந்த மரத்தை நம்ம வெட்டியே ஆகணும். அந்த மரம் சொல்றதே என்ன சொல்றது? அது ஒரு பௌதிகமானது. அது எதால வெட்டணும்? பற்றற்ற தன்மையில வெட்டணும். அந்த ஆயுதத்தால தான் சொல்ல முடியும். அதுதான் பகவான் சொல்றாரு, இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் குணங்களால் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பலப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ்களும் விரிகின்றன அப்படின்ற உபகிளைகள் புலனன்ப விஷயங்களும் இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்களும் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. இப்போ 3வது 4வது ஸ்லோகத்துல அதுக்குள்ள விளக்கத்தை ரொம்ப அழகா பகவான் கொடுக்கிறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ந ரூபமஸ்யேக ததோபலப்யதே
नान्दो न चादिर्न स सम्प्रतिष्ठा अश्वत्थमेन सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन सिद्ध्वा तदपदं तत् परिमार्गितव्यम् यस्मिन् गता न निवर्तन्ति भूयः तमेव साध्यं पुरुषं प्रपद्ये यद प्रवृत्ति प्रश्रुता पुराणी. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகா படிச்சீங்க மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 நாள்ல இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல அப்படின்னு சொல்றாரு. காணப்படக்கூடியதல்ல, இது கண்ணுக்கு தெரியாதது. இது எங்கு முடிகிறது, எங்கு தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பது யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேறொன்றுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படின்ற. இப்ப மனம், புத்தி, அகங்காரம் இது 3மே நம்ம பார்க்க முடியுமா? ஒரு சூட்சம் இல்லைங்களா? அது எதால வரும்? அந்த புத்தியை ஞானத்தால நாம எப்படி எந்த மாதிரி ஞானத்தால? ஆன்மீக தன்மையான ஞானத்தால. அது பௌதிக தன்மையால சொல்லும் போது உடல் உழைப்புக்காக நம்ம சம்பாதிக்கணும், வியாபாரம் பார்க்கணும், ஏதோ ஒரு தொழில் நம்ம செய்யறோம்னா அது பௌதிகம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுவும் ஞானம் தான். இப்ப டாக்டர் படிச்சிருக்காரு, இன்ஜினியர் படிச்சிருக்காரு, அவ்வளவு ஒரு மேன்மையான அந்த ஞானத்தை வச்சிருக்கிறாரு. அது பௌதிக ஞானம். ஆன்மீக ஞானத்தோட அவர் படிச்சிருந்தாருன்னா இந்த பற்றென்ற ஆயுதத்தை முதல்ல கட் பண்ணிடுவார். ஒரு டாக்டரா படிச்சிருக்காரு, உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு டாக்டரா படிச்சிருக்கிறாரு, ஆன்மீக தன்மையோட படிச்சிருந்தாருன்னா கண்டிப்பா அவர் என்ன பண்ணுவார்? ஒரு நர்சிங் ரூம் கட்டுவாரு. கட்டிட்டு அவருக்கு எவ்வளவு சம்பளம், அவர் என்ன மாதிரி படிச்சிருக்கிறாரோ அவருக்கு என்ன உத்தியோகத்துக்கு எவ்வளவு சம்பளம் வேணுமோ அதை எடுப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது ஆன்மீக தன்மை உள்ளவங்களுக்கு, வேலை செய்யறவங்களுக்கு கரெக்டான ஊதியம் கொடுக்கணும்னு நினைப்பாரு. அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு கரெக்டா வரி கட்டுவார். ஏன்னா கவர்மெண்ட் வரி கட்டினாதான் அவர் அந்த சத்திரியனோ இருக்கவன் என்ன பண்ணுவான்? கரெக்டா ரோடு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவன் பண்ணுவான். ஸோ அந்த இது அது மாதிரி சாஸ்திரம் அதான் சொல்லுது. அப்போ அந்த மாதிரி அவரு அந்த டாக்டர் கரெக்டா செலவு பண்ணுவார். அப்போ என்ன எக்ஸ்ட்ரா எல்லாம் யார் வாங்கவே மாட்டார். அது ஒரு சேவை மனப்பான்மையோட செய்வார், ஆன்மீக தன்மையோடு உள்ள, இல்லைங்களா? இப்ப நிறைய பேர் பாருங்க, எங்க போனா இப்ப ஒரு மெடிசன் ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்கன்னா அந்த கத்தி வாங்கணும், பஞ்சு வாங்கணும், அது வாங்கணும், மெடிசன் வாங்கணும், இதெல்லாம் அங்க நம்ம காசு கொடுத்தா நம்ம வாங்கி ஆகணும். அதுக்குள்ள கரெக்டான என்ன பண்ண முடியும் அப்படின்னு சேவை பண்ணி வாங்குறான் பாத்தீங்களா? அவன் தான் உண்மையான ஆன்மீக ஞானி, ஆன்மீகமா செயல்படுவார். அதே பௌதிகத்துல இருக்கிறவன்னா இந்த மாத்திரை வாங்குறதுல 20% கமிஷன் எடுக்க முடியுமா? 20% எக்ஸ்ட்ரா வருமா? பெட்டுக்கு இவ்வளவு எக்ஸ்ட்ரா வாங்க முடியுமா? ஒரு நர்ஸுக்கு ஆக்சுவலா ஒரு 10,000 சம்பளம் கொடுக்கணும்னா நம்ம 8,000 கொடுக்கலாமே அப்படின்னு அந்த மனப்பான்மை. கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறத பாதி பிளாக் பாதி ஒயிட் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் எதுக்குன்னா அது பௌதிக தன்மை. அது தியாக மனப்பான்மை வராது. கரெக்டான வரி கட்டணும், கரெக்டா ஊதியம் கொடுக்கணும், சம்பளம் கரெக்டா கொடுக்கணும், எல்லாருக்கும் கரெக்டா நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் அவன் ஆன்மீக தன்மை. அவனுடைய லைஃப் அடுத்த தலைமுறை கூட அவனுக்கு பேர் சொல்லும், 3-4 தலைமுறை கூட பேர் சொல்லும். அது ஆன்மீக ஞானத்தோட இருந்தாதான். வெறும் பௌதிக ஞானத்தோட இருந்தான்னா யாரையாவது எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படின்ற மனப்பான்மை. அது என்னது? அதுதான் பற்று. அந்த பற்றென்ற அந்த தன்மையோட அந்த ஆயுதத்தால அது அந்த மரத்தை வெட்டணும். அது கண்ணுக்கு தெரியாத மரம். அதுதான் பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. கண்ணுக்கு தெரியாதது அந்த மனம், புத்தி, அகங்காரம் கண்ணுக்கு தெரியாது. அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஆன்மீக தன்மையோட இருந்தாதான் கண்ட்ரோல் பண்ண முடியும். சும்மா நான் பகவானை வணங்க மாட்டேன், கோயிலுக்கு போக மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், நான் பௌதிகத்தில் இருந்தாலும் ஆனால் எனக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க, சொல்லுவாங்க. ஆனா கண்டிப்பா முடியவே முடியாது. யோகா பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா ஒரு பகவானை மையப்படுத்தி செயல்பட்ட செயல் பண்ணாதான் அவங்க கண்டிப்பாக அதுக்குள்ள கரெக்டா செய்ய முடியும். இல்லைன்னா கண்டிப்பா செய்ய முடியாது. உத்தரவாதமே கொடுக்கலாம். அதுக்கு நம்ம அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேணாம், இந்த விஷயத்துக்கு வந்துடும். அப்போ பற்றின் என்ன ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லை. இந்த அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லா விரிவடைகிறதோ அந்த பரமபுருஷ பகவானுடைய சரணடைய வேண்டும். இதுக்கு இந்த விளக்கமே என்னது? பகவான ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லி அவர்கிட்ட ஆத்ம நிவேதம் சரணாகதி அடைஞ்சா போதும். அந்த பற்றென்ற ஆயுதத்தை நீங்க அனாவசியமா வெட்டி போயிடுங்க. சர்வசாதாரணமா அதை யூஸ் பண்ண ஆரம்பிங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி,
இப்ப நம்ம இன்னும் விளக்கம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்ப்போம். இந்த பதத்தை முடிச்சுட்டு நம்ம அதை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। निर्माण मोहाजित संग दोषा अध्यात्म नित्या विनिवृत्त कामाः द्वन्द्वैर्विमुक्ता सुख दुःख संजय गच्छन्त्य मूढा पदमव्ययं तत्। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு பாருங்க. பொய் அகங்காரம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம் துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷன் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைக்கலாம். சரி, இந்த 5வது பதம் ரொம்ப அழகா சிம்பிளா சொல்லிட்டாங்க. பொய் கௌரவம். பொய் கௌரவம்னாவே நம்ம வீழ்ச்சி அடைகிறோம். அது பொய் கௌரவம்னா சொல்லவே தேவை. அந்த மயக்கம், தவறான சங்கம், குறிப்பா தவறான சங்கம். இப்ப நம்ம ஒரு சங்கத்தை ஏற்படுத்துறோம் அப்படின்னா ஆன்மீக தன்மை சங்கமா இருக்கணும். பௌதிக சங்கமா இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பா பிரச்சனை தான் வரும். ஒரு நல்ல காரியம், ஒரு சமுதாயத்துக்கு தொண்டு பண்ணணும், ஒரு டாக்டரை வர வைக்கணும், ஒரு அட்வொகேட்டை வர வச்சு இவங்களுக்கு இந்த மாதிரி லாண்ட் ஆர்டர்ல பிரச்சனை இருக்கு, இது சொல்லி கொடுங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சமுதாய தொண்டு பண்ணலாம். ஒரு மெடிசன் சம்பந்தப்பட்ட ஒரு சமுதாய சேவை பண்ணலாம். இந்த மாதிரி சங்கத்துல இருந்தா ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயங்கள் இருக்கும்போது பிரச்சனைகள் தான் வரும் இல்லைங்களா? அந்த பொய் கௌரவம் மயக்கும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொள்ளணும். இப்போ இன்னும் விலகமா படிக்கலாம். இப்ப நம்ம இந்த 5வது பதம் வரைக்கும் நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதிபலிப்பு உண்மையானது அல்ல இல்லைங்களா? அந்த பிம்பம், அந்த நிழல் உண்மையானது அல்ல. ஆனால் உண்மை இருப்பதை சுட்டி காட்டுது. உண்மை இருக்கிறது, அது சுட்டி காட்டுது இல்லைங்களா? பௌதீக உலகம் மற்றும் அதன் வேற்றுமைகளை அனுபவம் உண்மையான ஆன்மீகம் இருப்பதை சுட்டி காட்டுகிறது. அப்போ இந்த பௌதீகம் சொல்றதே பாத்தீங்கன்னா அது ஒரு நிழல் தான். அது நிழல் தான். ஆனா நாம என்ன பண்றோம், அந்த நிழல் தான் உண்மை நினைச்சுக்கிட்டு நம்ம போய் நேரும். அந்த பௌதீகம் சொல்றதே ஆன்மீகத்தோட நிழல் தான். அது பகவானுடைய நிழல் தான். ஏன்னா இந்த இயற்கையை பிரகிருதியே பகவானுடைய தான். அது பகவானுடைய தான். அவருடைய கட்டுப்பாட்டில் தான் அது இயங்குறது. அப்போ அந்த செயலை நம்ம அது சப்போர்ட், நம்ம அதை நம்பி நாம வேலை பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா அது உண்மைன்னு தெரியுது. ஆனா நம்ம என்ன பண்றோம், தேவையில்லாத விஷயங்கள், பௌதிகமான விஷயங்கள், இந்த புலன்கிளர்ச்சி விஷயங்கள், நிச்சயமா அதாவது பாத்தீங்கன்னா தேவையில்லாத சங்கத்துல இருக்குது, அதாவது பொய் கௌரவம், மயக்கம், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஈடுபாடப்படும் போது அப்ப நாம என்ன வரும், வீழ்ச்சிதான் அடையும் இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்ல வர்றாரு. ஒண்ணு. 2வது பாத்தீங்கன்னா, இதுல எந்தெந்த இடத்துல நாம நம்மள மீட்க முடியும், எந்த இடத்துல நாம மாற்றோம் அப்படின்றத பாத்தீங்கன்னா, எப்படி நம்மை பிரதிபலிப்பிலிருந்து மீட்பது, இந்த நிழல்ல இருந்து நம்ம எப்படி வெளியே வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையான பதவி என்ன, நம்மளுடைய உண்மையான பதவி என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது 2வது அத்தியாயத்திலே பகவானுக்கு பகவான் அழகா உபதேசம் பண்றார். என்ன உபதேசம் பண்றார்? ஆத்ம தத்துவத்தை நம்ம அழகா அர்ஜுனனுக்கு நமக்கு உபதேசம் பண்றார். ஆத்ம தத்துவம் என்ன சொல்லுது? நான் உடல் அல்ல, நான் ஆத்மா, நான் பகவானுடைய நித்திய சேவகன், அதுதான் என்னுடைய உண்மையான பதவி அப்படின்னு செயல்படும் போது அது ஆன்மீகம். இல்ல, இந்த தாய் தந்தரிக்கு நான் மகனாக பிறந்திருக்கிறேன், இந்த உடல் சொல்லும் போது நான் தனி தத்துவம் உள்ளவன் அப்படின்னு நினைக்கும் போது இது என்னுடைய உடல் அப்படின்னு நினைச்சான்னா அது பௌதிகம். எல்லாருமே ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர் தான், எல்லாமே பிறந்தவர் தான். ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா பகவானுடைய அம்சம், அதாவது அவங்களுடைய மூலியமா நமக்கு அவங்க மூலியமா நம்ம வெளியே வந்திருக்கிறோம், நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம் இல்லைங்களா? அவங்க மூலியமா வந்திருக்கிறோம். ஆனா அவங்க பகவானுக்கு ஸ்தானத்துல உள்ளவங்க, அவங்க பெற்றோர்கள் பகவானுக்கு ஸ்தானத்துல உள்ளவங்க. அந்த பகவானை நினைச்சுதான் நாம அவங்க வணங்கணும், பகவானை நினைச்சுதான் நாம அவங்கள வழிபாடு பண்ணணும். உண்மை சொல்ல போனா ஒரு நாத்திகம் பேசுறவங்க சரி, பெரிய அறிஞர்கள் சரி, ஞானிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, உன் தாய் தந்தரை நீ ஒழுங்கா காப்பாத்தினாவே போதும், அது உன்னுடைய கடமை, அது பகவானுக்கு செய்யற கடமை. நம்ம சீல பிரபுபாதா அதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தகப்பன் மகனுக்கு செய்யற தொண்டு அது கடமை, கணவன் மனைவிக்கு செய்யற கடமை தொண்டு அது ஒரு பகவானுக்கு செய்யற கடமை.
மனைவி கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் செய்யற தொண்டு, அதாவது தொண்டு கிடையாது, ஆக்சுவலா தொண்டு தான், அது கடமை. அந்த கடமை பகவானுக்கு செய்யற கடமை. ஒரு அறிவாளிகள், அது அறிவாளிகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா பௌதிக அறிவாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பாத்தீங்கன்னா ஒரு டாக்டர் இன்ஜினியர் படிச்சிருக்காங்க, அவங்க எல்லாம் பண்றாங்கன்னா அவங்க சமுதாயத்துக்கு செய்யற தொண்டு, பகவானுக்கு செய்யற தொண்டு. இதெல்லாம் நம்மளுடைய கடமைன்னு சொல்லிட்டு செய்யறான் பாத்தீங்களா, அது பகவானுக்கு செய்யற கடமை. அப்போ அதுதான் உண்மையான பதவி. பௌதிகமான பதவி அதுல இருந்தோம்னா நாம மாட்டிப்போம், அந்த சங்கத்துல போய் மாட்டிப்போம், தவறான சங்கத்துல போய் மாட்டிப்போம். ஒண்ணு. ரெண்டாவது பற்றுதல் மற்றும் பற்றற்ற தன்மை. பற்றுதல் நமக்கு தேவை. எதுக்காக? நம்ம ஜீவிக்கணும், நம்ம சாப்பிடணும், நம்ம பிள்ளைகளை மேன்மைப்படுத்தணும், அதுக்காக பற்றுதல் வேணும் இல்லைங்களா? ஆனாலும் அதுலயும் பற்றற்ற தன்மையா இருக்கும். அப்ப எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம அதுல அதிகமாக நாம செல்வங்கள் சேரும் போது, அதிகமாக உழைக்கும் போது, அதிகமாக தூங்கும் போது, அதிகமாக உண்ணும் போது, இதெல்லாமே என்ன தெரியுங்களா? பற்று. இப்ப இன்னைக்கு பொங்கல் செஞ்சிருக்காங்க, அதுவும் நெய்யில செஞ்சிருக்கிறாங்க, அதுவும் இதெல்லாம் முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு சூப்பரா இருக்குப்பா இன்னைக்கு. பகவானுடைய பிரசாதமே இருக்கட்டும், அது பகவானுக்கு நெய் வைத்திய பிரசாதமே இருக்கட்டும். அவர் பகவானே சொல்றாரு, இது நாளைக்கு படிப்போம். அவரே சொல்றார், என்னுடைய பிரசாதமாக இருந்தாலும் சரி, மகா பிரசாதம், உனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் நீ சாப்பிடணும். பகவானுடைய பிரசாதமாகவே இருந்தாலும் சரி. அப்போ சாப்பிடுற விஷயத்திலயும் சரி, எல்லா விஷயத்திலுமே பற்றற்ற தன்மையா இருக்கும். பற்றுனா நம்ம பற்றற்ற நம்ம குடும்பத்தை விட்டு வெளியே வரணும், இவன் என் பையன் கிடையாது, என் மனைவி கிடையாது, என் கணவர் கிடையாது, அது கிடையாது. அவங்க கூடவே இருந்துகிட்டு அவங்க சுகத்துல நம்ம தலையிடக்கூடாது. அதுதான் பற்றற்ற. அந்த அந்த தன்மை இருக்கணும். பற்றுதல் என்ன இருக்கணும்? இது என்னுடைய பிள்ளை, இது என்னுடைய கணவர், இது என்னுடைய மனைவி, இது என்னுடைய வீடு, என்னுடைய சமுதாயம், அப்படி இருக்கணும். ஆனா அதுல இருந்து நமக்கு என்ன மாதிரி தேவையோ அதுல பிரிக்கணும். அதுதான் விஞ்ஞானம். நேற்று நம்ம முந்தா நாள் படிச்சோம் இல்லையா, அந்த விஞ்ஞானம், அந்த ஞானத்தை நம்ம எடுத்துக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்படணும். அதிகமாக பற்று இருந்தாலும் நமக்கு பிரச்சனை தான் இல்லைங்களா? அப்போ பௌதீக இயற்கை மீதான, பௌதீக இயற்கைன்னு சொல்லும் போது நமக்கு தள்ளிதான் இருக்கணும். பௌதிக இயற்கை போது இந்த புலன் கிளர்ச்சியெல்லாம் நம்ம தள்ளிதான் இருந்து பார்த்தோம். அதிகாரத்தன்மை விடுதல், தான் என்ற அகந்தை கொண்டு வந்துடும். அதிகாரம் நம்பது உரிமை உணர்வுல இருந்து விடுபட்டு இருக்கணும். உண்மையா அதுதான். இது என்னுடைய வீடு, என்னுடைய கணவன், நான் தான் கணவன், நான் தான் மனைவி, நான் தான் இந்த வீட்டுக்கு பெரிய பையன், நான் தான் இப்படி செய்வேன் அப்படின்னு அந்த மாதிரி அந்த உரிமை கொண்டாடுறோம் பார்த்தீங்களா, அந்த உணர்வுல இருந்து விடுபட்ட தன்மை இருக்கணும். யாரையுமே அதிகாரப்படுத்தக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா, அவனும் தனிப்பட்ட வாழ்க்கை. அவன் நமக்கு மகனாக பிறந்திருக்கிறான்னா நம்ம செஞ்ச பாவம் புண்ணியம், நம்ம போன ஜென்மத்துல என்ன பண்ணோம், இந்த வாழ்நாள் என்ன பண்ணோம், அவன் தான் நமக்கு மகனாக பிறந்திருப்பான். நீங்க பாவம் பண்ணீங்கன்னா அந்த பிள்ளை உங்களுக்கு பாவமான செயலை கொடுக்கும். ஒரு கதை கூட சொல்லலாம். இது போன ஜென்மத்துல ஒரு நாயை கொன்னுட்டாரு, சித்திரவதை பண்ணி நாயை கொன்னுட்டார். அடுத்த பிறவி ஒரு சாதாரண வீட்டுல பிறக்கிறார். அந்த பிறக்கும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த நாயோட ஆத்மா இவருக்கு மகனாக பிறந்தது மாத்திரம் இல்லாம அவர் தகப்பனார என்னெல்லாம் குடும்பப்படுத்தலாமோ அதெல்லாம் குடும்பப்படுத்துது பையன் ரூபத்துல. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம செஞ்ச பூர்வ ஜென்ம புண்ணியம், அது பாவம் புண்ணியம், அதுக்கு ஏத்தாம தான் நம்மளுக்கு செயல்பாடு இருக்கும். இது மற்றவங்களையும் யாரையும் குறை சொல்லக்கூடாது. இதுதான் இங்க சொல்றேன். அந்த மாதிரி சங்கத்துல நம்ம விடுபட்டது. அப்போ நம்முடைய வழி என்ன மாதிரி வழியை தேர்ந்தெடுக்கணும் பாருங்க. நம்முடைய வழி என்ன வழி? நாம சொந்த வழியா இருக்கணும், அது பகவானுடைய வழியா இருக்கும். நம்முடைய தேர்ந்தெடுக்கிற வழி நம்ம சொந்த வழியா இருக்கணும். யாரோ சொல்லி கொடுத்து இப்படி சொல்லி கொடுத்து அப்படிலாம் இல்லை. வேதங்கள் மூலியமாக புரிஞ்சு ஆச்சாரிகள் மூலியமா சொல்லப்பட்ட வழி சொந்த வழி, அதை ஏற்படுத்தி அதை கடவுளின் வழி அப்படின்னு நினைச்சு நம்ம செயல்படணும் இல்லைங்களா? அதுக்கப்புறமா நாம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கு பின் அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர். இது அவ்வளவாக நமது வாழ்வில் நடப்பதே இல்லை. அரிதா இருக்கும். நிறைய பேர் எங்க ஆன்மீகன்ற பேர்ல நிறைய பேர் தப்பா பண்ணிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போவாங்க, அங்க போய் பகவானுக்கு நெய் வைத்தியம் இது பழம் இதெல்லாம் வச்சுட்டு வருவாங்க. வெளியே வந்த உடனே வேற மாதிரி ஆயிடுவாங்க. நிறைய பேருக்கு அதுதான் நடக்கும். 90% அதான் நடக்கும், செய்யறாங்க இல்லைங்களா? அது மாதிரி கூட ஆன்மீக உலகமே நிரந்தரமான தீர்வு,
அப்படின்னு நம்ம ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அற்புதமா நம்ம கொடுக்குறாரு. இனி நம்ம 6ல இருந்து 11வது பதம் படிக்க போறோம். ஆன்மீக உலகம், பௌதீக உலகத்தை பத்தி படிக்க போறோம். பாப்போமா? 6வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। न तद्भासयते सूर्यो न शशाङ्को न पावकः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனது இந்த பரமவஸ்தம், அதாவது சூரியனோ சந்திரனோ நெருப்பிலேயோ மின்சாரத்திலேயோ ஒளிரூட்டுவது இல்லை. இதனை அடைபவர்கள் எப்பொழுதுமே ஒருபோதுமே இந்த ஜட உலகிற்கு திரும்ப வருவதில்லை. பகவானுடைய லோகம் பாருங்க, அற்புதமான லோகம். அங்க வந்து பாத்தீங்கன்னா சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது. ஏன்னா நமக்கு இந்த 14 லோகத்துக்குள்ளதான் சூரியன் சந்திரன் இருக்காரு. அது நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க அதே வந்து பிரம்ம லோகத்துல போனாலும் சரி, எந்த லோகத்து 6 லோகத்துல போனாலும் சரி சூரியனை பார்க்கணும். அதெல்லாம் பாதாளத்துல போனாலும் சூரியனை சந்திரனை பார்க்கணும். ஆனா பகவானோட வைகுந்தத்துல போனீங்கன்னா சூரிய சந்திரனே கிடையாது. அந்த ஒளியும் கிடையாது, எதுவும் கிடையாது, மின்சாரம் கிடையாது, நெருப்பு கிடையாது. அப்ப எப்படி இருக்கும் பாருங்களேன், யோசனை பண்ணி பாருங்களேன். இப்ப நம்ம இந்த பூமியிலே தெரியும் எப்படி பண்ணா, சூரியன் மறையும் போது எப்படி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி கிளைமேட் ரொம்ப ரம்மியமா இருக்கும். காலையில உதயம் ஆகும்போது எப்படி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். இருட்டும் இருக்காது, பகலும் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, எவ்வளவு அற்புதமா இருக்கும் பாக்குறீங்களா? இந்த மாதிரி இருக்கும். இது பகவானுடைய வைகுந்தம். இந்த வைகுந்தத்துக்கு போறதுக்கு நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். பகவானுடைய குறைஞ்சது அவருடைய கால் பாதத்துல இருக்கிற மணலாவோ மண்ணாவோ ஏதாவது இருக்கணும் ஆசைப்படுவோம். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு மோக பக்தி தான். இதுவும் ஒரு மோக பக்தி தான், பந்தப்படுத்துற பக்தி தான் அது. ஆனா அது அங்கிரீஷ் மகாராஜ் சொல்றாரு, நீ ஏன் பகவான், அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உன் லோகத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படல, ஆசை எனக்கு தேவையில்லை, உனக்கு நான் தொண்டு செய்யணும், உன் ஹரிநாமத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கோம், அதுதான் என்னுடையது. ஏன்னா பகவானுக்கு போனா பகவானுக்கு தொண்டு செய்யற மனப்பான்மை நமக்கு வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஆனா அந்த நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுவே பற்றுன்றாரு, அதை நினைக்க கூடாதுன்றாரு. வேற அங்கிரீஷ் ஞானிகள், கர்ம யோகிகள் அப்படிதான் நினைப்பாங்க. நாம எல்லாம் கர்மிகள். அப்ப நாம என்ன நினைக்கிறோம், நம்ம சுகமா இருக்கணும், பகவான் லோகத்துக்கு போனா பிரச்சனையே கிடையாது இருப்பாங்க, அவருக்கு சரணாகதி அடைஞ்சு நம்ம அவர்கிட்டயே கமலபாதங்கள் இருந்து நாம அவருக்கு சேவை பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ அவர்கிட்ட நாம எப்படி வேண்டுறோம் பாருங்க, அன்பால வேணும்னா நமக்கு என்ன ஒண்ணு கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் அவர் லோகத்துக்கு வரணும்னு சொன்னா அது மோக பக்தியா போயிடுது இல்லைங்களா? ஆனா அந்த மோக பக்தி இல்லாம நீங்க செஞ்சீங்கன்னா பகவான் என்ன பண்ணுவாரு, கண்டிப்பா என்கிட்ட தான் வரணும் அப்படின்னு நினைப்பாரு. அந்த பக்தி வேணான்னு சொல்றாரு, சொல்ல வர ஆச்சாரிகள் சொல்றது அதான். அவரு பார்த்துப்பாரு, ஆனா நம்மளை விட்டுற மாட்டாரு. பகவான் நம்ம ஹரிபக்தியோட ஹரிநாமத்தை சொல்லி அவரை வழிபாட போகும்போது அவர் நம்ம லோகத்துக்கு வரதான் பண்ணுவார். ஆனா நாமும் அந்த மாதிரி நினைக்க கூடாதுதான் நம்ம ஆச்சாரியம் சொல்றோம். அது மோக பக்தி. பிரேம பக்தின்றது எங்க ஒன்னாலும் இருப்பேன்ப்பா, நான் என்ன புழுவா கூட படைச்சுக்கோ, எனக்கு பிரச்சனை இல்லை, நாயா கூட படைச்சுக்கோ, எது ஒன்னா படைச்சுக்கோ, ஆனா உன் ஹரிபக்தியோட நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம் பாருங்க, அதுதான் பிரேம பக்தி. ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னும் விரிவா படிக்கலாம். 7வது பதம். ஹரே கிருஷ்ண மந்தாஜி. हरे कृष्ण प्रभुजी। ममैवांशो जीवलोके जीवभूतः सनातनः मनसष्टानि इन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்திய அம்சங்களே சொல்லிட்டாரு பாருங்க. பகவான் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. இந்த 15:7 என்ன சொல்றாரு பாருங்க, நாம எல்லாருமே பகவானுடைய நித்திய அம்சங்கள், அவருடைய அம்சம் நாம எல்லாருமே. கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால், கட்டுண்ட வாழ்வுன்னா பற்று, மோகம், கோபம், பேராசை, அந்த இதுல போகும்போதுதான் மனம் உள்பட 6 புலன்கள் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றன. நாம பகவானுடைய அம்சம் தான் நாமோ, ஆனா நமக்கு பேராசை, மோகம், பற்று, அதனால போறதுனால அது பௌதிகம். அது அந்த பௌதிகம் போகும்போது தான் நாம என்ன பண்ணுவோம், இறப்பு, முதுமை, நோய், பிறப்பு, இதுல மாட்டி கிடக்கிறோம். அந்த சம்சார சாகத்துல நம்ம மாட்டி கிடக்கிறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 8 சொல்றார், பௌதிகத்தை பத்தி சொல்ல போறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे हरे कृष्ण प्रभु जी।
शरीरं यत् अवाप्नोति यत् साव्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायोर्गन्धान् विवाशयात्. हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ண மாதா. இந்த பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இது நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். 2வது அத்தியாயத்துல ஆத்ம தத்துவத்தை பகவான் கொடுத்தார். போன ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம் பாத்தீங்கன்னா, ரொம்ப அற்புதமா, அதோட கண்டினியூட்டி தான், தொடர்ச்சி தான் அது. அதாவது காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றன. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். ஒரு அற்புதமான விளக்கம் பாருங்க பகவான் கொடுக்கிறது. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு காத்து இங்க இருந்து அடிக்குதுன்னா, இங்க ஒரு ஸ்மெல் அடிக்குன்னா அந்த ஸ்மெல் அப்படியே தாங்கிட்டு போகும். அதே போலதான் இந்த உடல்ல இருக்கிற சூட்சம உடல், கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல், அது நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? பொய், அகங்காரம், மனம், புத்தி சொல்லியிருக்கோம். இந்த பஞ்சபூதங்களான சொல்றது 5. இந்த 8மே ஜட உலகிற்கும் உயிர் வாழி. இந்த ஜட உலகம், இந்த ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி, இந்த உடல்ல இருக்கிற உயிர் வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின், அதாவது உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றன. இப்போ இந்த உடல்ல இருக்கிற உள்ள இருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல் இருக்கு பாத்தீங்களா, நாம என்னெல்லாம் செயல்படுறோமோ அது தாங்கி செல்லும் அடுத்த உடல் போகும்போது. ஆனா இந்த பௌதிகமான உடல் போயிடும், அது அழிஞ்சிரும். எங்க அழிஞ்சிரும்? இந்த உடல் ஆத்மா வெளியே போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? இந்த உடல் செத்து போயிடும், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. உடல் அழிஞ்சிரும். அப்ப இந்த உடல் என்ன பண்ணுவாங்க? ஒண்ணு பூமி மாதா கொடுப்பாங்க, இல்ல கங்கை கொடுப்பாங்க, இல்லைன்னா அக்னி பகவானுக்கு கொடுத்துருவாங்க, அவரு கொடுத்துருவாங்க. இந்த உடல் போச்சு. ஆனா அந்த சூட்சம உடல் பார்த்தீங்களா, அதுல என்ன இருக்கும்? அகங்காரம் இருக்கும், அந்த மனம், புத்தி இருக்கும். நம்ம இந்த வாழ்நாள்ல என்னெல்லாம் செஞ்சோமோ, பாவம் புண்ணியம் செஞ்சோமோ, அது தூக்கின்னு போகும். அதுதான் சொல்ல, காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல அந்த சூட்சம உடல் நாம என்னெல்லாம் துன்பம் பண்ணோம், என்னெல்லாம் நன்மை பண்ணோம், அதெல்லாம் தூக்கின்னு போகும். அது சூட்சம உடல். அடுத்த உடல் என்ன உடல் கிடைக்குன்னு எப்படி தெரியும்? நாம என்ன பாவம் புண்ணியம் பண்ணோமோ அதுக்கு ஏற்ற உடல் கிடைக்கும். அப்போ அவர் என்ன சொல்றாரு? மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றன. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று, ஒரு வகையான உடல்னா பகவானே தீர்மானிக்கல, நாம தான் தீர்மானிக்கணும். அது நல்லா புரிஞ்சுக்கணும். பகவான் தீர்மானிக்கவே இல்லை, நாம தான் தீர்மானிக்கிறோம். நம்ம செயலாலதான் நாம தீர்மானிக்கிறோம். நம்ம நாயா பிறக்கிறோமா, மனுஷனா பிறக்கிறோமா, இல்ல அதி புத்திசாலியா பிறக்கிறோமா, ஒரு நல்ல குடும்பத்துல பிறக்கிறோமா, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல பிறக்கிறோமா, ஒரு மகான் குடும்பத்துல பிறக்கிறோமான்றது நாம தான் தீர்மானிக்கிறோம். பகவான் அவரே சொல்றாரு, ஒரு வகையான உடலை பெற்று. அவரே சொல்லவே இல்லை, கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை அவரு. அது யாரு? நாம தான் கன்ஃபார்ம் பண்றோம். அப்போ ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். அப்போ இந்த உடலை நம்ம விட்டுறோம். நம்ம என்னெல்லாம் பாவம் புண்ணியம் பண்ணமோ அதுக்கு ஏத்த மாதிரி உடல் அடுத்த ஜென்மத்துக்கு கிடைக்கும். சரிங்களா? இதுதான் 4 வேதங்களை சொல்லுது, 108 உபநேசங்களை சொல்லுது, புராணங்களும் இதுதான் சொல்லுது, 18 புராணங்களும் இதுதான் சொல்லுது. அப்ப நாம எப்படி செயல் பண்ணணும் பாருங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட தொடர்ச்சி பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். 9வது பதம் மாதாஜி. हरे कृष्ण प्रभु. श्रोत्रं सचुस्पर्शनं च रसनं गानं एव च अधिष्ठाय मनस्थायं விஷயான் உபசேவதே. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. இதோட தொடர்ச்சி பாருங்க, அந்த 7, 8, 9 தொடர்ச்சி பாருங்க. என்ன சொல்றாரு? இவ்வாறு வேறொரு சூதலை உடலை பெறும் உயிர் வாழி. வேறொரு சூதலைனா நம்ம என்ன சொல்றோம்? இந்த உடல், இதுதான் சூதல உடல். கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல். வேறொரு சூதலை பெறும் உயிர் வாழி. உயிர் பண்றது ஆத்மா. அப்போ இந்த ஆத்மா வேற உடல் தேடி போகுது. என்ன பாவம் புண்ணியம் பண்ணானோ மனதை மையமாக கொண்டு, போன ஜென்மத்துல அந்த மனசுல என்ன மாதிரி குணங்கள் இருந்தது, உனக்கு என்ன மாதிரி, எந்த குணத்துல இருந்த, சத்துவத்துல இருந்தியா, ரசோல இருந்தியா, தமோல இருந்தியா, அந்த மனம் உங்களை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொடு, புலன் ஆகியவற்றை அடைகிறான். அப்போ
நமக்கு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கை கால் வந்து சில ப்ராப்ளம் இருக்கும், சில பேர் காது கேட்காது, சில பேர் கண்ணு ப்ராப்ளம் வரும், சில பேர் புத்தி ப்ராப்ளம் வரும். இதெல்லாம் என்ன தெரியுங்களா? தவறா எடுத்துக்காதீங்க. நம்ம செய்யற பலன் தான் அதெல்லாமே. அப்போ மனதை மையமா கொண்டு வரணும். நம்ம யாரையுமே துன்புறுத்தக்கூடாது. மனதால கூட துன்புறுத்தக்கூடாது அவங்கள. அவன் தப்பு செஞ்சான்னா அதை அவன் அனுபவிப்பான். ஆனா அவன் சொல்ற கடமை இருக்கு. ஒரு அதிகாரியா இருக்கிறோம், ஒரு தாய் தந்தரையா இருக்கிறோம், ஒரு உத்தியோகத்துல இருக்கிறோம்னா நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அதுக்கு மேல அவன் செய்யறான்னா அது அவனுடைய பலன். ஆனா அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போம். கொடுத்துட்டு அவனை விலக்கி வச்சிடணும் அவன். அது யாரா இருந்தாலுமே சரி. ஏன்னா இதுதான் இங்க அர்ஜுனன் பண்ற தப்பு. நல்லா புரிஞ்சுங்க. கர்ணன் தப்பு பண்றான், துரியோதனன் தப்பு பண்றான், துரோணாச்சாரியர் தப்பு பண்றாரு, பீஷ்மரும் தப்பு. அப்போ அவங்களுக்கு கொல்லணுமா வேணாதான்? ஒன்னே ஆகணும். ஆனா இது உயர் அதிகாரியா இருக்கிற நாமும், ஒரு தாய் தந்தரையா இருக்கிற நாமும், ஒரு சமுதாயத்தை தவறு வந்து அது விலைக்கு விற்கிறோம். அவங்க அதை விட்டு அவங்க தவறு செய்ய இன்னும் நாம தூண்டுகோலா இருக்கக்கூடாது. பார்த்தும் பார்க்காமையும் போகக்கூடாது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் இல்ல அவன் போறான் பகவான் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ உன்னுடைய தர்மத்தை விட்டு நம்ம விலைக்கு வரோம் ஒரு சொல்லுது. இதெல்லாம் இல்ல 2வது லெவலுக்கு வந்தாதான் அதை பத்தி ரொம்ப அழகா படிக்க முடியும். இந்த லெவல்ல இவ்வளவுதான் சொல்லிக் கொடுக்க முடியும். நமக்கு டைம் இல்லை இல்லைங்களா? அப்போ மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொடுப்பு அடைகிறான். இதன் மூலம் அவன் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். அப்போ என்ன மாதிரி நாம தவறு பண்ணிருக்கிறோம், என்ன மாதிரி புண்ணியம் பண்ணிருக்கோமோ அதுக்கேத்த உடல் அடுத்த பிரிவு கிடைக்கும். படைச்சு அந்த புலன்பு விஷயத்துல அவன் அனுபவிக்கிறான். இல்லைங்களா? 10வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மக்கள். हरे कृष्ण प्रभुजी। उत्क्रामन्तं स्थिरिदं वापि गुञ्जानं वा गुणान्वितं विमूढानानुपश्यन्ति पश्यन्ति ज्ञान सचोषः। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதை இயற்கை குணங்கள் மயக்கத்தில் கீழ் இந்த உடலை கைவிடுகிறான். அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதை புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையுமே காண முடியும். முட்டாள் உயிர் வாழி என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அவங்க சாதாரணமாவே அப்படியே போயிட்டு இருப்பாங்க. இதான் என் உடல்பா, இதான்பா என் உலகம்பா, நான் இப்படிதான்பா இருப்பேன் அப்படின்னு போயினே இருப்பாங்க. அவன் கடைசி வரைக்கும் பகவான்கிட்ட போகவே முடியாது. திரும்ப திரும்ப இங்கதான் பிறந்துட்டு இருப்பான். ஆனா அவன் செஞ்ச பாவம் புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி மரமா பிறக்கிறானோ, மனுஷனா பிறக்கிறானோ, இல்ல அனிமலா பிறக்கிறானோ, அவன் செஞ்ச கர்மத்துக்கு அவன் பகவானை உணரவே முடியாது. திரும்பவும் பல கோடி வருஷமா அங்கேதான் கிடப்பான். அவன் இங்கேதான் கிடந்தது. நம்ம இங்க இருக்கிறது நாம வந்திருக்கிறோம் கிடையவே கிடையாது. பகவான் கிட்ட போறதான் நம்ம கிட்ட வரும். ஆனா அவனும் பகவானுடைய அம்சம் தான். ஆனா அவன் வந்து பொறுமையா போவான், நம்ம முன்னாடி போறோம். பகவானுடைய பக்தி மாத்திரம். அப்ப என்ன சொல்ற பாரு, முட்டாள்கள் உயிர் வாடி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதை இயற்கை குணங்கள் மயக்கத்தின் கீழ் தான். இயற்கை குணம் என்ன சொல்லியிருக்கோம்? சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம். அந்த குணத்துக்கு அந்த குணத்துல மயங்கிடுறான். ஏன்னா அவன் ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த மாயதான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணி பண்ணுறா. ஒருத்தனை கொலை பண்ணுன்னு சொல்றா, ஒருத்தனை அடின்றா, ஒருத்தனை துன்புறுத்துன்றா, ஒருத்தனை வந்து பணத்தை புடுங்குன்றா. இது எல்லாமே அவங்க செயல்தான். அது நம்ம கருவியா நாம இருக்கோம், அவ்வளவுதான். அது நாம காரணம் கிடையாது. காரணம் என்ன? செஞ்சா அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அவ்வளவுதான் இதோட அந்த புத்திமானம் சொல்லும். ஆனா செயல்படுறது அதுதான். அப்போ நாம செய்யல, இது அதுதான் செய்யுதுன்னு நாம உணர்ந்துட்டோம். ஏன்னா கீதையை படிக்கிறனால, வேதங்களை படிக்கிறனால, உபநிஷங்களை படிக்கிறனால நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம எண்ணம் கூட நமக்கு போகாது இல்லைங்களா? அதுதான் ரொம்ப பகவான் சொல்றாரு, அனுபவித்துக் கொண்டா என்பதை புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொள்ள முடியாது அவங்களால. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தால், இந்த ஞானம் எப்படி? நம்ம கீதையை படிச்சிருக்கிறோம், ஸ்ரீமத் பாகவதம் படிச்சிருக்கிறோம், இந்த வேதங்களை படிக்கிறோம், உபநிஷங்களை படிக்கிறோம். அப்ப ஞானத்தால் நம்ம பயிற்சி பெற்றோம். அப்ப இது அனைத்தையுமே நம்மளால காண முடியும் இல்லைங்களா? இந்த பதம் அது இன்னும் விளக்கம் சொல்லலாம், நிறைய இருக்கு, நமக்கு டைம் இல்ல. 11:12 என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। यदन्तो योगिनश्चैनं पश्यन्ति आत्मन्यवस्थितं यदन्तो व्यकृतात्मानो नैनं पश्यन्त्यसेदसः यत् आदित्यकदं तेजो जगद्भासयदेकिलं
यच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो विद्धि मामकम्. हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ணா. மட்டும் இதுல 11, 12 ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க பாருங்க. தன் உணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள், தன் உணர்வு பெற ஆத்மாக்கள். இப்ப கீதையை படிச்சிருக்கோம், பாகவதம் படிக்க போறோம் இனி என்னமோ, அதே மாதிரி வேதங்களை படிக்க போறோம் இனி வரும் காலத்துல. அப்போ தன்னிலை அடைகிறோம். நம்ம தன்னிலை அடையும் போது நாம யாருன்றது நமக்கு பெற்ற முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள். நம்ம எல்லாம் ஆன்மீக அந்த ஸ்தானத்துல வந்துட்டோம். ஏன்னா பகவத்கீதை கையால தொட்டுட்டோம், காதால கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நாமும் அதை பயிற்சி பண்றோம், முயற்சி பண்றோம். ஆன்மீகவாதி இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியுன்றார். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள் தன்னுணர்வு நிலை பெறாதவர்கள் முயற்சி செய்வதால கூட என்ன நடக்குது என்பது காண இயலாது. இப்ப அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? பகவத்கீதை கேட்கிறோம், படிச்சோம், பார்த்தோம் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவாங்க. சில பேர் இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை படிச்சுட்டு இவ்வளவு விஷயங்கள் இருக்கா இதுல, நம்ம செயல்பட ஆரம்பிப்பாங்க. தன்னுடைய செயலை ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த ஆத்மாக்கள் தான் முக்தி அடையக்கூடிய வழி அவங்களாம் தெரியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன் உணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்குது என்பதை காண இயலாது. பகவத்கீதை படிச்சா மட்டும் பத்தாது, அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணாலும் பத்தாது, நம்ம செயல்படுத்த ஆரம்பிக்கணும். அதுதான் நம்முடைய வாழ்வியல். நம்முடைய வாழ்வியல் என்ன சொல்லுது? நம்ம ஒரு பெரியவர் நம்ம சொல்றாங்கன்னா அது செயல் கொண்டு வரணும், செயல்ல பண்ணணும். அதுதான் நம்முடைய வாழ்வியல், அதுதான் சனாதனம். அதை பண்ணாம நம்ம படிச்சோம்பா, நான் பகவத்கீதை படிச்சோம், சர்டிஃபிகேட் வந்ததுப்பா, நான் புரிஞ்சுக்கிட்டேன்பா அப்படின்ட்டு போயிட்டான்னா அதுல அவ்வளவுதான். அப்போ அது கண்டிப்பா அவங்க உணரவே முடியாது. அது செயல்ல கொண்டு வந்து இதுல இருந்து நம்ம எப்படி போலாம் அப்படின்றத யோசனை பண்ணி செய்யறான் பாத்தீங்கன்னா, அவன் தான் முக்தி அடைவான் அப்படின்னு சொல்லுவோம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருது, மேலும் சந்திரன் பிரகாசம், நெருப்பில் பிரகாசம் என்னிடமிருந்தே வருது. இது ஏன் சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. மக்கள் 13வது பாடம். हरे कृष्ण प्रभुदे. गामाविष्य च भूतानि धारयाम्यहमोजसा पुष्णामि शौषधि सर्वाः सोमो भूत्वा रसात्मकः. हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ணா. நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகிறேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். இப்ப நம்ம விராட் ரூபத்துல பார்த்தோம். அதோட பகவானுடைய 10வது அத்தியாயத்துல வைபவத்தை பார்த்தோம். 9வது அத்தியாயத்துல ராஜ வித்யா, ராஜ குவியோகத்துல நம்ம பார்த்திருக்கோம், படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதாவது 10வது அத்தியாயில விபூதி யோகத்துல சொல்றார், நானே சூரியன்ற, நானே சந்திரன்ற, நானே கார்த்திகேயன்ற, நானே சிவன்றார். எல்லாமே அவரே சொல்றார். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, சூரியன் சந்திரன் என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, சூரியன் ஒன்றா மட்டும் சந்திரனுக்கும் அதே வேலைதான். சூரியன் எப்படி தன்னுடைய வேலையை செய்யறாரோ அதே தான் சந்திர பகவானும் அவருடைய வேலையை செய்யறாரு. பகல்ல நடக்கிற விஷயம் எல்லாம் நைட்ல தான் நமக்கு பாத்தீங்கன்னா அடுத்த இனவெறித்து நடக்குது. மனித இனவெறித்தி நான் சொல்லல, எல்லாம் விலங்கு மட்டும் இல்லை, பூக்களும் சரி, தாவரங்களும் சரி, எல்லாமே இரவல் தான் இனப்பெருக்கம், அதாவது இனவெறித்து பண்றது. அதுக்கு யாருன்னா சந்திர பகவானோட அருள் இருந்தாதான், அவருடைய அருள் இருக்கணும். அதுதான் பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. காய்கறிகளை எப்படி வரும்? பகல்ல ஒரு பூச்சி ஒரு பூல இருந்து இன்னொரு பூக்கு போகும், மகிழ்ந்த சேர்க்கை நடக்கும். இந்த மகிழ்ந்த சேர்க்கை சந்திரனோட குளிர்ச்சி இருந்தாதான் அது பக்குவம் அடையும். அதுதான் தாம்பத்திய வாழ்க்கையை பகல்ல செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இரவுல தான் இருக்கணும்ன்றாங்க. சந்திரனோட அதாவது அதுக்கு ஒரு கால நேரம் இருக்கு. அந்த நேரத்தை நம்ம ஜாதகம் பாக்குறவங்க, ஜோசியம் பாக்குறவங்க அந்த நேரம் கரெக்டா குறிச்சு கொடுப்பாங்க. அது சந்திரனோட அனுகிரகம் இருக்கணும். அப்பதான் அந்த குழந்தைகள் நல்வழியில இருப்போம். கிருஷ்ணரா பிறப்பாரு, ராதையா பிறப்பாங்க, தாயாரா பிறப்பாங்க. அந்த நேரம் இருக்கு. அதே மாதிரி காய்கறிகளும் அப்படிதான். இப்ப நம்ம அந்த ஒரு கிராமத்துல போய் பாத்தீங்கன்னா, உழவனை போய் பாருங்க, இந்த காலத்துல இந்த பயிர் வச்சா நல்லது, இந்த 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 இடத்துல இந்த நேரம் பயிர் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னன்னா இதுதான் வானசாஸ்திரம் தெரிஞ்சு அந்த சந்திர பகவானோட அருள் இருந்தாதான். அதுதான் பகவான். நான் சந்திரனாகி எல்லா காய்களுக்கும்
வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன்ற எல்லா உயிர் வாழிகளுக்குமே. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. இதெல்லாம் லெவல் 2ல வந்தாதான் விரிவா படிக்க முடியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவா படிப்போம். இப்போ நம்மளுடைய தாம்பத்திய வாழ்க்கையை பத்தி சொல்லிட்டார். எல்லா உயிர் வாழ்க்கையும் தாம்பத்திய வாழ்க்கையை சொல்லிட்டார். இப்ப சாப்பிடுறத பத்தி சொல்ல போறாரு. என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. 14வது பதம். हरे कृष्ण प्रभुजी। अहम वैश्वानरो भूत्वा प्राणिनां देहम् आश्रितः प्राण अपान समायुक्तः वसाम्यन्नं चतुर्विधम्। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிர்வாழிகளிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடன் வெளிசுவாச காற்றுடன் இணைந்து நான் நான்கு விதமான உணவை செரிக்க செய்கிறேன். ரொம்ப அற்புதமா இல்லைங்களா? 4 விதமான உணவை நான் செரிக்கிறேன். நாம தான் நினைச்சுட்டு இருக்கோம், நாம தான் சாப்பிடுறோம், நாம தான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆக்சுவலா நாம கிடையவே கிடையாது. இதுதான் நம்ம ரொம்ப உன்னிப்பா சாப்பிடுறோம், தூங்குறோம், இனப்பெருக்கம் பண்றோம், அது வேற விஷயம். அது சாதாரணமா எல்லாமே செய்யற வேலை தான். சாப்பிடுறத உள்ள இருந்துட்டு அந்த செரிமனம் பண்றதே பகவானுடைய அனுகிரகத்தால் தான் செரிமனம் பண்றது. அதிகமாக சாப்பிட்டாலும் சரி, குறைவாக சாப்பிட்டாலும் உடலுக்கு தான் கஷ்டம். ஏன்னா உள்ள இருந்து பகவான் இருக்காரு. இதான் நேற்று நம்ம பார்த்தோம். 13ஆம் அத்தியாயத்துல பார்த்தோம். என்ன பார்த்தோம் பாருங்க. அன்னமய்யா கோசா பிராணமய்யா கோசா. அன்னமய்யா இருந்தது அக்னி பகவான் மூலியமா உள்ள இருந்து நம்மள செரிக்க வைக்கிறார். இது நாளைக்கும் நாளான்னைக்கும் படிக்க போறோம். 17 18 விரிவா அதான் போட போறார். சாப்பிடுற விஷயத்துல நிறைய பார்ப்போம். விரிவு பார்ப்போம். 4 விதமான உணவை செரிமனம் பண்றான்ற. உணவுல எங்கப்பா 4 விதமான உணவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நக்கி சாப்பிடுறது, மென்னு சாப்பிடுறது, உறிஞ்சி சாப்பிடுறது, இந்த மாதிரி 4 விதமான உணவை செரிமனம் பண்றாரு. இப்ப நம்ம நக்கி சாப்பிடுறோம். பகவானுடைய பிரசாதத்தை எந்த பிரசாதமானது நம்ம நக்கி தான் சாப்பிடுவோம். மென்னு சாப்பிடுறது, உறிஞ்சி சாப்பிடுறது, தண்ணி குடிக்கிறோம் இல்லையா? அதையும் எப்படி குடிப்போம்? சில பேர் குடிச்சிருவாங்க. இதுவும் லெவல் 2ல வாங்க, விரிவா படிக்கலாம். இதை பத்தியும் இருக்கு. சும்மா எடுத்தோடனே சொம்ப எடுத்துட்டு குடிக்கூடாது. இப்படி குடிச்சாவே ஆட்டோமேட்டிக்கா வந்து நீர் டைரக்டா போகும்போது பாத்தீங்கன்னா இறப்பையில ப்ராப்ளம். பொறுமையா நிதானமா இந்த வாய்க்குள்ள வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் நின்று ஒரு அரை செகண்ட் வச்சுட்டு அப்புறமா உள்ள போடுவோம். அப்ப அந்த உமிழ் நீரோட நீர் உள்ள போச்சுன்னா செரிமனம் பண்றதுக்கு அக்னி பகவானுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நம்ம டைரக்டா நம்ம நீர் டடன்னு குடிச்சாலும் அதுவும் ப்ராப்ளம் தான். அதே மாதிரி மென்னு சாப்பிடுறது கூட சரி. பகவான் ரொம்ப அழகா நமக்கு நேரம் இல்லை, மென்னு எப்படி சாப்பிடணும் அப்படின்ற கூட. மென்னு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளா முழுங்க கூடாது, அதுவா உள்ள போகணும். அந்த அளவுக்கு பொறுமையா சாப்பிடணும். சாப்பிடுற விஷயத்துல கூட சரி ரொம்ப அழகா ஈஸி. ஏன்னா பகவான் நம்ம சித்திரவதைப்படுத்தக்கூடாது. உள்ள அக்னி பகவான் இருக்கார், அவரை தொல்லை கொடுக்கூடாது. அவர் தொல்லை கொடுக்காம நாம சாப்பிடணும் இல்லைங்களா? அதுதான் 4 விதமான உணவை செரிக்க செய்கிறார். 15 என்ன சொல்றார் பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभुजी। सर्वस्य साहं हृदि सन्निविष्टो मत्त स्मृतिर्ज्ञानम् अबोधनं च वेदैश्च सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृद्वेद विदेव साहं। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் என்ன சொல்லுது பாருங்க. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்று உள்ளேன், என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகிறது. எல்லா வேதங்களும் அறியப்பட வேண்டியவன் தானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுப்பவனும் வேதங்களை அறிபவனும் நான் என்றார். ஞானம் வந்து நம்ம இந்த பகவானுடைய அருளால இதை படிக்கிறோம். நிறைய விஷயங்கள் ஞாபக மருதி இருக்கு பாத்தீங்களா, அதுவும் நமக்கு வர பிரசாதம். ஞாபக மருதி நமக்கு வந்து எல்லாமே ஞாபகத்தை வச்சிருந்தோம்னா எல்லார் கையிலையும் கத்தி ஒரு கன்னோட சுத்தின்னு இருக்கும். ஏண்டா 10-20 வருஷத்துக்கு முன்னாடி தொல்லை கொடுத்துடா, நீ அவனை வெட்டுறாவன அட்றாவன குத்துறாவன இப்படிதான் போகும். அந்த மறந்துட்டோம்னு அந்த மறதி நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். அந்த ஞாபக மருதியும் உண்டாக்குறார் பகவான். அறிவும் உண்டாக்குறார், ஞாபக மருதியும் உண்டாக்குறார். நம்ம மறந்துடணும், அதோட விட்டுடணும். அதுதான் நம்மளுடைய பத்தி நாளைக்கு படிக்க போறோம். அதை பத்தி 26 குணங்கள்ல வந்து அதையும் படிங்க. சகிப்புத்தன்மையோட விட்டுடணும். அதோட சகிப்புத்தன்மை நமக்கு இருக்கணும். எல்லாத்துக்கும் கிடையாது, அது நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஆன்மீக தன்மையோட புரிஞ்சுக்கணும். பகுதி தன்மையோட புரிஞ்சுன்னா ஒருத்தன் நம்மளை திட்டுறான், கொல்றான், அடிக்க வரான்னு நம்ம ஏதாவது ஒண்ணு நம்ம எதிர்வினை ஆற்றணும்.
அகங்காரம் இருக்கணும், பொய் அகங்காரமா மாறக்கூடாது. அதுக்கும் ஒரு விஞ்ஞானம் இருக்கு, அதுக்கும் ஒரு ஞானம் இருக்கணும் இல்லையா? சரி, நம்ம அதை பத்தி விரிவா நம்ம படிக்கலாம். அறிவையும் மறதியும் உண்டாக்குறார், எல்லா வேதங்களும் அறியப்பட வேண்டியவனு நானே, உண்மையில் வேதாந்தத்தை தொகுப்பவனு வேதாந்தங்களை அறிபவனு நான் என்ற 16, 17 என்ன சொல்ல வர பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மக்கள். हरे कृष्ण प्रभु जी। द्वाविमौ पुरुषौ लोके चरसाचर एव च चर सर्वाणि भूतानि गूढस्थो चर उच्यते। हरे कृष्णा। हरे कृष्ण। उत्तम 17 पुरुष அடுத்தது வாசிக்கவா பிரபு? 17 उत्तम पुरुषस्त्वन्यः परमात्मेत्युदाहृतः यो यो लोकत्रयम् आविश्य विभत्य अव्यय ईश्वरः। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ண மக்கள். அதாவது 16ல 17 என்ன சொல்றாரு பாருங்க, தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளன. உலகில், அதாவது ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள். இந்த ஜட இந்த உடலுக்குள்ள, ஜடம்னா இந்த உடல் தான், இந்த உடல் தான். இந்த ஜட உலகில் இருக்கும் ஜீவன், அதாவது ஜீவாத்மா, உயிர், தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ இந்த உடலுக்குள்ள இருக்கிற இந்த உடலை ஆன்மீகத்தன்மையை கொண்டு வரணும். அப்ப ஆன்மீகத்தன்மை எப்படி கொண்டு வர முடியும்? வெளிப்புற பண்பு, உட்புற பண்பு, அத பகவான மையப்படுத்தி செயல்படும் போது பாத்தீங்கன்னா, அப்போ இந்த உடலை பௌதிகத்தையும் யூஸ் பண்ண முடியும், ஆன்மீகத்தையும் யூஸ் பண்ண முடியும். அப்போ வெளிப்புற பண்பையும் உள்புற பண்பையும் ஆன்மீகத்தன்மை கொண்டு வரும்போது அவன் தவறாதவனா ஆகிறான். அப்ப தவறக்கூடியவன் உடல் தான். உடல் நினைச்சு செஞ்சு செயல்பட்டு இருப்பான். அவன் உடலை அலங்காரம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவான், நல்லா சாப்பிடணும், உடல் ரொம்ப ஸ்டெம்மா நம்ம ஸ்டிப்பா வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாரு. இது மாதிரிலாம் போயிட்டு இருப்பார், பௌதிகத்துல போயிட்டு இருப்பார். அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ். அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, பிரம்மச்சரி விரதம் இருக்கிறாங்க பாத்தீங்களா? பிரம்மச்சரி விரதம் போய் இதெல்லாம் படிக்கணும். அதுக்கு சீல பிரபுபாதா ஒரு புக் எழுதியிருக்காரு, அருமையான புக் எழுதியிருக்காரு, பிரம்மச்சரி இதை பத்தி எழுதியிருக்காரு. ரொம்ப அழகா இருக்கும் இந்த புக்கு. இதுல பாத்தீங்கன்னா பகவான் பேச பிரம்மச்சரியம், இது எல்லாரும் படிக்கணும், கரகசனு படிக்கணும், ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்ப நம்ம அந்த மாதிரி செயல்படணும். அவர் தவறக்கூடியவர்கள் யாரு? ஜட உடல் இருக்கவங்க. தவறாதவர்கள் ஆன்மீகவாதிகள், கர்மி யோகியா செயல்படுறாங்க இல்லைங்களா? இந்த இருவரும் அப்பாற்பட்ட உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுள் நுழைந்து அவற்றை காக்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 18வது பதம். हरे कृष्ण प्रभु जी। यस्मात् चरम् अतीतोऽहम् अशरातभिश्रोतमः अतोऽस्मि लोके वेदे च प्रतीत पुरुषोत्तमः। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என ஆகிய இருவருமே அப்பாற்பட்டு நான் திவ்யமானவராக இருப்பதாலும் நானே உத்தமனான என்பதாலும் உலகில் வேதங்களில் நான் அந்த புருஷோத்தமமாக கொண்டாடப்படுகிறேன். இது பகவத்கீதையோட சாரம். இது இப்ப நம்ம படிக்கிறது 16ல இருந்து 20 வரைக்குமே சாரம் படிக்கிறோம். அதுதான் பகவான் சொல்றார். அற்புதமா இந்த பதம் மூலியமா நம்ம விளக்குறோம் இல்லைங்களா? இப்ப பகவான் பாருங்க, அதாவது பார்கடல் இருக்கும்போது எல்லா தேவர்களுமே பகவானுக்கு கட்டுப்பட்டாளர் தான் இல்லைங்களா? இந்த ஸ்டோரி எல்லாம் படிக்கிறோம், நமக்கு நேரம் இல்லை, ஒரு நாளைக்கு கண்டிப்பா படிக்கலாம் இல்லைங்களா? நம்ம ஐயன் பாருங்க, ஐயனும் சரி நம்ம தாயாரும் ரொம்ப அழகா இதெல்லாம் படிக்கணுங்க, இதெல்லாம் படிக்கணும். பிரம்மா பாருங்க, எனி டைம் பகவானை பத்தியே நினைச்சுட்டு இருப்பாங்க. ஐயனும் சரி தாயும் சரி 2 பேருமே எனி டைம் கிருஷ்ணா அர்ப்பணம் சொல்லிதான் இருப்பாங்க. இவர் தான் உண்மையான முதல் வைஷ்யர். யாரு? ஐயன். அது சிவபெருமான் முதல் ஐயன். நாம என்ன பண்ணிருக்கோம் தெரியுமா? பட்டை அடிச்சா ஒண்ணு, நாமம் போட்டா ஒண்ணு அப்படின்னு நாம பிரிச்சு வச்சிருக்கோம். நம்ம எல்லாரும் தவறான வழியில நம்ம போயிட்டு இருக்கோம். வேதத்தை படிக்கணும், வேதத்தை உணரணும். ஏன்னா இப்ப பிராமணர்களும் பாருங்க, நிறைய பேர் பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிறாங்க. நான் வடக்கேன், நான் தெற்கேன், நான் பட்டை, நான் இப்படி ஏதோ ஒண்ணு ஒரு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வித்தியாசாரம்னு சொல்லுவாங்க, போலி மனிதர்கள் சொல்லப்படுது. உண்மையான ஆன்மீகவாதி எல்லாரையும் கும்பிடுவான். ஏன்னா மனிதர்களே கும்பிடுறான் பாருங்க, அவன் தான் உண்மையான ஆன்மீகவாதி.
மனிதர்களே கும்பிடணும், எல்லா ஜீவராசியும் கும்பிடணும். அவன் தான் மனிதன். ஏன்னா அவருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறான். அந்த உணர்வு கொண்டு வந்தது ஐயன் தான், சிவபெருமான் தான். ரொம்ப அற்புதமா சொல்லுவார். சிவபுராணில இப்ப படிச்சு பாருங்களேன், அற்புதமா இருக்கும். 6 காண்டத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்காரு சிவபுராணி. இதை எழுதுனதும் யாரு? வியாதவியாசர் தான். ஸ்ரீமத் பாகவதம் எழுதுறது வியாதவியாசர் தான். பகவத்கீதை எழுதுனது யாரு? அவரும் அதுதான். எல்லா வேதங்களையும் எழுதுனது அவர் தான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ 19ஆம் ஸ்லோகம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। यो माम एवं असम्मूढो जानाति पुरुषोत्तमं स सर्वविद् वदति मां सर्वभावेन भारत। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகிறானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதின் மைந்தனே, அவன் எனது பக்தி தோன்றில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி. இந்த பதம் ரொம்ப அற்புதமான பதம். அந்த விக்கிரகம் பாருங்க, 2 கையை தூக்கி 2 பேர் நிக்கிறாங்க. அவ யாருன்னா பகவான் சைத்தன்யர், நித்யானந்த பிரபு. 2 பேருமே பாத்தீங்கன்னா 1480 பிறந்தவங்க. ரொம்ப அற்புதமான லீலையர். அது பாத்தீங்கன்னா பகவான் லட்சக்கணக்கான அவதாரங்கள் கொடுக்கிறார். புதிய அவதாரம், ரகசியமான அவதாரம். அது இந்த அவதாரத்தோடைய புரிஞ்சுக்கிட்டோம், நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம முக்தி அடைவோம். இது வேதம் சொல்லுது. இது வேதத்துல எல்லா அதுக்கு 12 புராணங்களே நான் ஒரு ஒரு கிளாஸை எடுத்தோம் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. ரொம்ப அற்புதமான கிளாஸ் அது. ஹரே கிருஷ்ணா. இதுவா பதம் பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. கடைசி பதம். ஹரே கிருஷ்ணா. இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயா நக ஏதத் புத்வா புத்திமான்ஸ்யாத் கிருதக்ருத்யஸ்ய பாரத. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோத்யாயக. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வேத சாஸ்திரங்கள் மிகவும் ரகசியமான பகுதி இதுவே. இப்ப சொன்னது அந்த 19 ஸ்லோகம் பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அது பாவமற்றவனே, தற்பொழுது என்னால் இதை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான் என அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியுன்ற இந்த கடைசி படத்துல இந்த அத்தியாயத்தை முடிக்கும் போது ரொம்ப அழகா சொல்றாரு, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம என்னென்ன படிச்சோம் அப்படின்ற ஒரு சின்ன விளக்கம். எல்லாரும் டக்குன்னு குரூப் விட்டு வெளியே போகாதீங்க. ஒரு 2 நிமிஷம் பேச வேண்டியிருக்கு. இதை முடிச்சுட்டு பேசலாம். ஹரே கிருஷ்ணா. 1ல இருந்து 5வது பதம் என்ன சொல்லுது அப்படின்னா, பற்றற்ற மற்றும் சரணடைதல். பற்றற்ற தன்மை, அந்த பௌதிக மரத்தை வெட்டணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அது பௌதிக உலகம், தற்காலிக உலகம், ஆன்மீக உலகம், வீடு, இதை புரிந்து கொள்வது வேதங்களை அறிவார். அந்த ஸ்தானத்தை நம்ம படிச்சோம். 6ல இருந்து 11 ஜட உலகத்தில் ஆன்மீகத்துக்கு செல்லுதல் பற்றி படிச்சோம். 12, 15 பாருங்க, இந்த உலகின் நமது பராமரிப்பாக பகவான் கிருஷ்ணன் நிலையை உணர்தல். 16, 20 வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களை சுருக்கம். அது சாரமா பார்த்தோம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய திருபசிந்த ஏவச 14 பாவனி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தவரும் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே